Hello guys, welcome back to our Time Pass KVG Vlog channel. So நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா KineMaster ஆப்ல நம்ம வந்து ஒரு green screen template எடுத்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த green screen template வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் அதை கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி உங்களுக்கு கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா KineMaster ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து இந்த green screen-ஐ எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக நம்ம லோகோ வச்சு அந்த டெம்ப்ளேட் அப்படியே தான் இருக்கும், நம்ம இன்ட்ரோவாக மேக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டெம்ப்ளேட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், இல்லைனா வந்து சரி ஸ்க்ரீனில் தான் காமிக்கிறேன், நான் உங்களுக்கு வந்து நேரடியாகவே காமிச்சிட்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து போயிடலாம். ஸோ முதல்ல வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன டெம்ப்ளேட் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டிங்களா எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த KineMaster ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த KineMaster ஆப்பை முதல்ல ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோ கேட்குது. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பயுமே 16:9 தான் யூடியூப் வசரம் சைன் கொடுத்துட்றேன். உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க டெம்ப்ளேட்குள்ளே போயிடலாம். எடிட் பண்ணிட்டு மீடியா கொடுத்துட்டு பிளாக் ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் டிக் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ் அந்த வீடியோ எவ்வளோ பெருசு வருதோ நம்ம அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து பிளாக் ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான மெயின் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மெயின் எடுத்துட்டேன். ஸோ மெயின் எடுத்துகிட்டு இப்போ உள்ளே எப்படி பார்க்குறேன். ஸோ சூப்பராக வந்துடுச்சு. ஸோ இதுதான் நம்ம இப்போ இந்த க்ரீன் ஸ்க்ரீன் ரூபு தான் கரெக்டு. இப்போ இது ஃபுல்லாக கொஞ்சம் எவ்வளோ தூரம் வருதோ அந்தளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். ஸோ பெஸ்ட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லோகோ எடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன லோகோ வேணுமோ எடுத்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் லோகோ எடுத்துட்டேன். நம்மளோட லோகோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லோகோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வச்சுட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் வருதுல இந்த ரவுண்டு கிட்டே கொண்டு போய்ட்டு நீங்கள் சென்ட் டு பேக்வேர்டு அப்படிங்கிறது இந்த ஆப்ஷனை கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்றுமே தெரியாது. இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்க டெம்ப்ளேட்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணி கொஞ்சம் கீழே போய் கொஞ்சம் மேலே வந்தீங்க அப்படின்னா மேலேயே இருக்குது. நம்ம வந்து கீழே வந்துட்டோம். குரோமா கீ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ குரோமா கீ கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து மாறி போயிடும். ஸோ மாறின உடனே உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணோன்னா சூப்பராகிடும். ஸோ பார்த்திங்களா மெயினாக இருக்கிறது மட்டும்தான் தெரியும், பேக்வேர்டில் இருக்கிறதுலாம் தெரியாது. சூப்பராக இருக்குதுல்ல. ஸோ இது நீங்கள் எப்படி கிளிக் பண்ணால் சூப்பராக வந்துடும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி கரெக்டாக சென்டரில் வச்சுக்கலாம். இதையுமே நீங்கள் கிளிக் பண்ணி சென்டரில் வச்சுக்கலாம். இது ஆஃப் பட்டன் வச்சுட்டு ஸோ வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். ஸோ கரெக்டாக வச்சுட்டு ஃபிட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நம்ம இப்போ டிக் கொடுத்துட்டு இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் கீழே வில்லு விழுந்த உடனே நம்மளோட லோகோ வந்துடுது. ஸோ இப்போ லோகோவுக்கு உங்களுக்கு தேவையான சாங் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சாங் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து நம்மளோட லோகோ ரெடி ஆயிடுச்சு. உங்களோட இன்ட்ரோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை தான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோட நம்மளோட இந்த டெம்ப்ளேட்டோட லிங்க் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் தரேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெம்ப்ளேட் ரெடி. இப்போ எக்ஸ்போர்ட் பட்டன் கொடுத்து ஃபுல்லாக வச்சு தடியில் வச்சு எக்ஸ்போர்ட் கொடுத்துடலாம். ஸோ கொடுத்தோடனே ஃபுல்லாகி உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டிங் ஆகி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆப்ஷனில் போய் பார்த்துக்கலாம். ஸோ வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதோட நம்மளோட வீடியோ முடிஞ்சுது. பை பாய். சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுருங்க, பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. டாடா பை பை, see you guys. சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா
கமெண்ட் பாக்ஸில் தரேன்னு சொன்னேன். ஸோ எனக்கு வந்து எப்படி வீடியோட லிங்க் எடுத்து அப்படி தரணும்னு எனக்கு தெரியல. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எப்படி பண்ணோம் அப்படின்னு போட்டு காமிச்சதில்ல. ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களோட இந்த டெம்ப்ளேட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க கைஸ்.